ரத்த சாட்சியா சபை சரித்திரம் சான்று பகரும் சந்ததியின் சேவான்யா இக்கிருபை யாருக்கென்று முதல் ரத்த சாட்சியா சபை சரித்திரம் சான்று பகரும் சந்ததியின் சேவான்யா இக்கிருபை யாருக்கென்று ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனித்திட. ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனித்திட. தருவாரே ஒருவரும் எதிர்ப்பது இல்லையே, தேசங்கள் நமக்கு சொந்தமே, தருவாயேசு திண்ணமே. கால்படும் தேசத்தை தருவாரே ஒருவரும் எதிர்ப்பது இல்லையே, தேசங்கள் நமக்கு சொந்தமே, தருவாயேசு திண்ணமே. ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனித்திட. ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனித்திட. தந்தவனுக்கு துணையவர் எபிரோனை தெரிந்து கொள்ளுவோம், சாத்தானின் கோட்டையை நொறுக்குவோம். தந்தவர் உத்தமனுக்கு துணையவர் எபிரோனை தெரிந்து கொள்ளுவோம், சாத்தானின் கோட்டையை நொறுக்குவோம். ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனித்திட. ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனித்திட. பலிபீடம் தகர்த்தோமே, சேனையை வெல்வோமே, கர்த்தருடைய பட்டயம் நமது பட்டயமாகுமே. பலிபீடம் தகர்ப்போமே, சத்துரு சேனையை வெல்வோமே, கர்த்தருடைய பட்டயம் நமது பட்டயமாகுமே. ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனித்திட. ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனித்திட. வல்லமை நிரம்பியே ஊழியம் செய்வோமே சாட்சியாய், சபையின் சரித்திரம் உருவாக சொல்லுவோம். வல்லமை நிரம்பியே ஊழியம் செய்வோமே சாட்சியாய், சபையின் வித்தாகும் சரித்திரம் உருவாக சொல்லுவோம். ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனித்திட. ஒரு
யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனிந்திட. முதல் ரத்த சாட்சியா சபை சரித்திரம் சான்று பகருப்பா, சந்ததியின் சேவான் யார், திக்கிருபை யாருக்கென்று பார் பார் பார். முதல் ரத்த சாட்சியா சபை சரித்திரம் சான்று பகருப்பா, சந்ததியின் சேவான் யார், திக்கிருபை யாருக்கென்று பார் பார் பார். ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனிந்திட. ஒரு யோசுவா வேண்டும் வழி நடத்திட, ஒரு காலே வேண்டும் தோள் கொடுத்திட, ஒரு கிதியோன் வேண்டும் போர் தொடுத்திட, ஒரு சேவான் வேண்டும் ஜீவனிந்திட. தேவ நாமத்துக்கு எல்லா துதி கன மகிமையும் உண்டாவதாக. கண்களை மூடி தேவ நாமம் நமக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்ற நாமத்தின் நிமித்தமும் நிலைவரப்படும்படிக்கு ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவாகிய தேவனே, பரமண்டலங்களிலே உம்முடைய ராஜ்யத்தின் தன்மைகளிலே உம்முடைய நாமம் விளங்கப்படுவது போல இந்த வேளையிலே எங்களுக்குள்ளாக, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாக, எங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ளாக, எங்களுடைய சபையின் வாழ்க்கைக்குள்ளாக உமது நாமம் ஆம் என்ற நாமத்தின் நிமித்தமும் ஆமேன் என்ற நாமத்தின் நிமித்தமும் எங்களுக்குள்ளாக கிரியை செய்ய வேண்டிய எல்லா தன்மைகளையும் நிறைவேற்றும்படிக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயங்களின் தியானமும் உம்மை பெரியப்படுத்தும்படிக்கு உம்முடைய நாமத்துக்குள்ளாக நீதிமான் ஓடி சுகமாயிருக்கும்படிக்கு எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வேத வாக்கியங்கள் ஆவியாயும் ஜீவனுமாயும் கிரியை செய்கிறபடினாலே அதற்கு எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சமர்ப்பித்து விண்ணப்பிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹா மஷியாக் என்ற நாமம் மேசியாவாகிய தேவன், மேசியாவாகிய இயேசு. அவர் ஒரு ஆசாரியர் என்ற நாமத்தை நாம் பார்க்க போகிறோம். அவர் ஒரு பிரதான ஆசாரியர். அவர் மகா பிரதான ஆசாரியர் என்று எழுதப்பட்டிருக்கிற வேத வாக்கியங்களின்படி அந்த நாமத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 110 அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார், மனம் மாறாமல் இருப்பார். இது பரமண்டலங்களிலே நிறைவேறினதான ஒரு வேத வாக்கு, வேத வார்த்தை. பரமண்டலங்களிலே இது சொல்லப்பட்டதாக, அருளப்பட்டதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. இவர் என்றென்றைக்கும் ஒரு மாறாத ஆசாரியத்துவத்தை பெற்றவர். இவர் சொன்னபடி, இந்த ஆணையின்படி இது மாற்றப்படாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயர்ல 3வது அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். ஹல்லேலூயா. யார் அந்த இயேசு கிறிஸ்து? அவர் அப்போஸ்தலர், அவர் பிரதான ஆசாரியர். இவரை நாம் கவனிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நாம் கவனித்து அநேக காரியங்களை நமக்குள்ளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், செயல்படுத்த வேண்டும். இதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அழைப்புக்கு பெயர் என்ன? நாம் அழைக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த சகோதரரே, அதற்கு ஒரு பெயர் உண்டு. நம்ம பரிசுத்த சகோதரர்கள், அழைக்கப்பட்டவர்கள். இது எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? எதற்காக பரிசுத்த சகோதரர்களாக நாம் இருக்கிறோம் என்றால்,
பரம அழைப்பு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்ம சந்தோஷமா இருக்கோம்? பரம அழைப்பு நமக்கு வந்து ஏதோ ஒரு ஆர்டினரி ஒரு 100 வருஷத்துக்காக ஒரு அழைப்பு அல்ல. நாம நித்தியமானவர்கள். அதனால தான் நாம என்ன பண்ண வேண்டியவர்களாக இருக்கிறோம்? மரித்து போனா கூட உயிர் தெழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். உயிரோட இருந்தாலும் மறுரூபமாக வேண்டியவர்களாக இருக்கும். இது வந்து மாறாத பிரமாணமாக, மனம் மாறாமலும் இருப்பார், மாறாத பிரமாணமாக நியமிக்கப்பட்டு அதற்கு தான் இயேசு வழி சத்தியம் ஜீவனாக இருக்கிறார். இல்லையா? அந்த வழி சத்தியம் ஜீவன் ஏன் என்ன வழி? பரம அழைப்புக்கு நம்ம என்ன பண்ணிட்டாரு? ஆமா, நாம வந்து அந்த ரியலைசேஷன், அந்த ஒரு நம்மளுடைய தன்மையே, நம்மளுடைய ஃபீலிங்ஸு, நம்மளுடைய உணர்ச்சிகள் எல்லாமே அப்படிதான் இருக்கணும். ஸோ அது வந்து கான்ட்ரடிக்டரியாக வேற. ஏன்னா மாம்சத்தை நம்ம பார்க்கும் பொழுது, உலகத்தை பார்க்கும் பொழுது பலதரப்பட்ட ட்ரீட்மெண்ட் நம்ம வாங்குகிறோம். எல்லார்கிட்ட இருந்தும் நம்மளை வந்து பல்வேறு முறைகளில் நாம் நடத்தப்படுகிறோம். அதனால் நம்ம வந்து என்ன செய்கிறோன்னா, நம்மளை வந்து குறைத்து எஸ்டிமேட் பண்ணிடுறோம். ஸோ இந்த பேதுருவனுடைய எக்ஸாம்பிள் நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது. கொந்தளிப்பை பார்க்கவே கூடாது. அந்த கடலை பார்த்தோம் என்றால், உலகத்தை பார்த்தோம் என்றால், எல்லா கொந்தளிப்புகளும் எல்லா பிரச்சனைகளையும் பார்ப்போம் என்றால் நம்முடைய உணர்வுகள் மாறிப்போகும். ஆகையினால நம்ம வந்து அந்த நான் யார் என்பதை நம்ம எந்த அளவுக்கு ரியலைஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மாலே ஜெயிக்க முடியும், எதையுமே ஜெயிக்க முடியும். அப்போ இந்த பரம அழைப்பின் தத்துவம் என்பது இந்த ஆசாரியத்துவத்தில் இருக்கின்றதாக எபிரேய புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. இந்த எபிரேய புத்தகம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இது வந்து உலகத்துக்கு எழுதப்படவில்லை, எபிரேயர்களுக்கு எழுதப்பட்டது. இது ஆவிக்குரிய எபிரேயர்களாகிய நாம் இந்த காரியத்தை எடுத்துக்கொள்கிறோம், சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். இந்த ஆவிக்குரிய எபிரேயர்களாகிய நாம் இது மொழி சார்ந்தது அல்ல, இது பரிசுத்தமாக்கப்பட்டதும் தெரிந்து கொள்ளப்பட்டதும் காக்கப்பட்டதுமாகிய பரிசுத்தவான்களுக்கு எழுதப்படுகிறது. அப்போ இந்த பிரதான ஆசாரியன் என்ற ஒரு நாமம், இது ஒரு நாமம், இது ஒரு போஸ்ட் மாத்திரமல்ல, இது ஒரு நாமம் என்று எழுதப்பட்டு. ஆனால் தான் இந்த ஹாஷேம் என்ற எபிரேய பதத்துல அவங்க இஸ்ரவேலர்களை போய் நாம் கேட்போம் என்றால், இந்த ஹாஷேம் இந்த பிரதான ஆசாரியர் இன்னும் வரலன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த நாமத்தை உடையவர் இன்னும் வரவில்லை. ஏன் அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலைன்னா, அவங்க இயேசு கிறிஸ்து பூமியில வந்தது ரட்சகராக மாத்திரம்தான் வெளிப்பட்டார். அதனால பிரதான ஆசாரியராக அவர் வேலை செய்யலையே. அவங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் எப்படி? பிரதான ஆசாரியர்னா ஆரோனை போல வரணும், பெரிய ஆலயத்துல இவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து என்ன பண்ணணும்? போய் பரிந்து மன்றாடணும். ஸோ அவங்களால என்ன செய்ய முடியல? மாம்சத்தின் பிரதான ஆசாரியரையும் ஆவிக்குரியதான ரகசியமான அந்த பிரதான ஆசாரியரையும் அறிய முடியவில்லை. அதுக்கு வந்து தேவன் தான் பொறுப்பு. ஏன்னா தேவனே சொல்றாரு, அவங்களை நான் கொஞ்ச காலத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன்? கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த பரம அழைப்புக்கு பங்காளிகளாகிய இவர்கள் எல்லாரும், நாம் எல்லாரும் அதை அடையும்படிக்கு. அல்லேலூயா. அதனால தான் நாம் வந்து அவர்களை குறை சொல்லவில்லை. அவர்களுக்கு புரியலனாலும் பரவாயில்ல, நம்மிடத்தில் ஒரு நிறைவு உண்டாகும் போது அவர்களுக்கு புரியும். அப்போ என்ன செய்யணும்? நம்மிடத்தில் நிறைவு உண்டாவதற்கு நாம் சகல பிரயாசங்களையும் நாம் எடுத்தே ஆக வேண்டும். இயேசுவே வாருன்னா வரமாட்டாரு. அவர் என்ன கேட்கிறார் நம்ம கிட்ட? உன்கிட்ட இன்னும் நிறைவு வரலையே. அப்ப இந்த இடத்தில் நிறைவு உண்டாகும்படிக்கு நாம் அதற்காக தான் இந்த ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த நிறைவு எப்படி வரும் என்றால், எல்லா நாமங்களும் நமக்குள்ளே, சபைக்குள்ளே, அதரிசனமான சபைக்குள்ளே, இந்த சபை இங்க மாத்திரம் இல்ல, உலகம் எங்கிலும் இந்த அதரிசனமான சபை, உண்மையுள்ள தேவனுடைய ஆலயங்கள் ஆங்காங்கு உட்கார்ந்துருக்கு. எல்லா சபைகளிலும் ஆங்காங்கு உண்மையுள்ள ஆட்கள் தவிப்போடு ஏங்குதலோடு அந்த உண்மையுள்ள ஜீவியத்துக்காக, தேவனை அறிகிற அறிவுக்காக தவித்து கொண்டிருக்கிற இந்த அதரிசனமான சபைக்கு தேவன் உணவளித்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த நாமங்கள் ஒவ்வொன்றாக உள்ளே செல்ல வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. பாருங்க, இந்த இடத்தில் மிக முக்கியமாக நாம் பார்க்க போகிறது, இந்த மகா பிரதான ஆசாரியர் என்ற நாமம்
எப்படி இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நானும் இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ, ஆண்டவராக ஏற்றுக்கொண்டோமோ, அவர் கர்த்தாதி கர்த்தாவாக ஏற்றுக்கொண்டிருக்கோம், அவரை பரிகாரி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், சிக்கேனு என்று பார்த்தோம், அவர் ரூவா என்று பார்த்திருக்கிறோம், ரஃபா என்று பார்த்திருக்கிறோம், அவரை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அவரை பிரதான ஆசாரியன் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். அவர் என்ன அந்த நாமத்தை உடையவராக இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் இரட்சகராக வந்தவர் இன்றைக்கு அவர் எந்த நாமத்தை உடையவராக இருக்கிறார் என்றால், பிரதான ஆசாரியர் என்ற நாமத்தை உடையவராக இன்றைக்கு இருக்கிறார். இன்றைக்கு அவர் ரகசிய வருகை வரும் வரையிலும் அவர் இந்த பிரதான ஆசாரியர் என்ற நாமத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வசனங்களிலே நாம் பார்க்க போகிறோம். எபிரேயர் 5வது அதிகாரம். அன்றியும் மனுஷரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறான். ஸோ ஒரு மனுஷன் நியமிக்கப்படுகிறார், அதாவது ஆரோன் நியமிக்கப்பட்டார். ஆரோன் நியமிக்கப்படும் பொழுது அவர் மனுஷர்களுக்காக நியமிக்கப்பட்டார். அவர் காணிக்கைகளையும் பலிகளையும் என்ன செய்கிறாரு? போய் செலுத்துகிறார். இது மனுஷரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் இதுதான் செய்யணும். எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக இந்த வேலையை செய்து ஆக வேண்டும். அதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால ஆரோனுடைய சந்ததிகளில் வருகிறவர்கள் தான் இந்த பிரதான ஆசாரியர்களாக வேலை செய்தார்கள். இந்த இடத்தில் சொல்லப்படுகிற இன்னொரு ரகசியம் அந்த குடும்பத்தை பற்றி, அந்த ஆசாரியத்துவத்தை பற்றி, மனுஷரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரியத்துவம். இது தேவன் நியமித்திருக்கிறார், மனுஷர்களுக்காக நியமித்திருக்கிறார். தானும் 2ஆம் வசனம், தானும் பலவீனம் உள்ளவனான படியினாலே அறியாதவர்களுக்கும் நெறி தப்பி போனவர்களுக்கும் இறங்கத்தக்கவனாய் இருக்கிறான். அப்போ பாருங்க, ஒரு மனுஷன் இருக்கிறான், அவனும் அந்த பிரதான ஆசாரியன் என்று பெயர் இருக்கிறது, ஒரு போஸ்ட் இருக்கிறது. அவரும் அந்த பிரதான ஆசாரியரும் மற்ற எல்லா கோத்திரங்களின் எல்லா ஜனங்களும் சரிசமமானவர்கள். அதான் இங்க சொல்லப்படுகிறது. இவர்களும் பாவம் செய்கிறார்கள், இவரும் ஆசாரியரும் பாவம் செய்கிறார். ஆகையினால அவருக்கு என்ன பண்ண முடியுதுன்னா, எல்லாருக்காகவும் நானும் அப்படிதான் ஆண்டவரே, அவங்களும் அப்படிதான் ஆண்டவரே, அதனால நீங்க என்ன பண்ணிடுங்க, இரக்கத்துக்காக அவங்க நிற்க முடியுது. அப்போ அந்த பிரதான ஆசாரியர் எல்லாருடைய பாவங்களையும் அறிந்தவர், தன்னிடத்திலும் பலவீனம் காணப்படுகிறது என்று அவர் ஒரு பரிந்து மன்றாடுதலை செய்கிறார். அவர் நிச்சயமாக மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே அவர் சென்றே ஆக வேண்டும். அந்த முறைமைகள் நமக்கு நன்றாக தெரியும். அதுக்கு அவர் பாத்திரவானா இல்லை என்றால் ரிஸ்க் எடுத்துட்டு தான் போறார். அப்போ அவர் தன்னை பரிசுத்தப்படுத்தும்படிக்கு சகலவற்றிலேயும் தன்னை அறிக்கையிட்டு தான் அவர் என்ன பண்ணணும், அங்க உள்ள போகணும். உள்ள போகும் பொழுது முதலாவது அவருடைய பாவத்துக்கு அவர் என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும். அப்புறம் தான் என்ன பண்ண முடியும், மற்ற எல்லாருடைய பாவத்துக்கும் மன்னிப்பு கேட்க முடியும். அப்படி அவர் தவறுவார் என்றால், அதிலே சரியாக தேவ பார்வையிலே, அவருடைய விலையேற பெற்ற பார்வையிலே அவர் தவறு செய்வார் என்றால், அந்த இடத்துல அவர் என்ன பண்ணிடுவாராம், விழுந்து மரித்து விடுவார். அப்போ அதனால திரும்ப வேறு ஒருத்தர் உள்ள போய் அவரை எடுக்க முடியாது. அதனால கயிறு கட்டி இருப்பாங்க, பெல் அடிக்கிற சத்தம் கேட்கும். சரிங்களா, அந்த ரூல்ஸ் எல்லாம் தெரியும் நமக்கு. அப்போ அவரை பிடிச்சி இழுத்துருவாங்க. இப்போ அந்த அளவுக்கு தேவ சன்னிதானத்துல ஒரு பரிசுத்தத்துக்கும் அந்த அளவுக்கு தேவனுடைய பார்வை அந்த இடத்துல காணப்படுகிறபடியினால அந்த பிரதான ஆசாரியர் அந்த இடத்துல போகுவதற்கு அவ்வளவு ஆயத்தமாக போக வேண்டியதாக இருந்தது. அப்போ ஜனங்களுடைய பாவங்களுக்காக பலியிடுகிறது, தன்னுடைய பாவங்களுக்காகவும் அவர் பலியிடுகிறது என்பது ஒரு பிரமாணம். இது மனுஷரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நிலைமை. இப்போ இவரை போலவே நல்லா கவனிக்கணும், இயேசு கிறிஸ்துவும் ஒரு மனுஷர், இயேசு கிறிஸ்துவும் மனிதனாக வந்தவர். இப்போ அவருடைய நாமம் பிரதான ஆசாரியர் என்ற நாமத்தை உடையவர் இங்கு வந்திருக்கிறாரு. இப்போ அவர் என்ன செய்கிறார், முதலில் இந்த பிரதான ஆசாரியர் இவர் அழைக்கப்பட்டவர், நியமிக்கப்பட்டவர், இவர் அந்த நாமம் உடையவர் பரிசுத்த பர்வதத்திலே பரமண்டலங்களிலே. அதுதான் எபிரேயர் 7வது அதிகாரம் 26, 27, 24. முதலாவது 26, 27 படித்து விட்டு 24 படிக்க போறோம்.
பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியர் நமக்கு ஏற்றவராயிருக்கு. அப்போ இங்கே பார்க்கணும், ரொம்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பரிசுத்தர், குற்றமற்றவர், மாசு இல்லாதவர், பாவிகளுக்கு விலகினவர், வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியர் சொல்லிட்டு அடுத்தது, அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டியதில்லை. ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதினாலே. தம்மை தாமே முதலாவது அவர் பலியிட்டு விடுகிற பிரதான ஆசாரியன் என்ற நாமத்தை அவர் வெளிப்படுத்துவதற்கு முன்பதாக, நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மகா பெரிய ரகசியம் இதற்கு பின்னாலே இருக்கிறது. நல்லா கவனிக்கணும். இவர் பலியிட்டது, எல்லாரும் சொல்றாங்க அவர் பாவமானார், அதனால ஏதோ பாவம்லாம் அவர் மேலே விழுந்துருச்சு, அவர் ரத்தம்லாம் பாவமாயிடுச்சு, அதனால அந்த ரத்தத்தை வந்து இவர் சிந்திட்டு போயிட்டாரு. அவர் பாவமாகவில்லை. நல்லா புரிந்து கொள்ளணும். ஒருத்தர் வந்து இப்போ தம்பி வந்து கடன் பட்டிருக்காரு 1 லட்சம், அந்த லட்சத்தை வந்து தம்பி கடன் வேணாம், நான் கடனை செலுத்திடுறேன் அப்படின்னு சொன்னா நான் கடனாளியா? இல்லை, அவர் கடன் பட்டவர். ஆனால் அதற்கு அந்த யார்கிட்ட அவர் கடன் வாங்கினாரோ அவர் என்ன பண்றாரு, இந்த தம்பியை டிமாண்ட் பண்றாரு. சரிங்களா, நீ 1 லட்சம் கொடுக்கலன்னா நான் மேல ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்றாரு. அதனால நான் போய் என்ன பண்ணிடுறேன், அந்த 1 லட்சத்தை கொடுத்துடுறேன். அதனால் நான் கடனாளியாக அதை கொடுக்கவில்லை. நல்லா புரிந்து கொள்ளணும். என்கிட்ட இருக்குது, அதனால என்ன பண்றேன், கொடுக்குறேன். வேற ஒண்ணுமே இல்லை. நான் என்கிட்ட இருக்கு, அந்த தம்பி மேல எனக்கு அன்பு இருக்கு, அந்த தம்பியை நான் காத்து கொள்ளணும், காப்பாற்றணும், அதுக்காக நான் கொடுக்குறேன். சிம்பிள். இந்த சிம்பிளா ஒரு ரகசியத்தை இந்த காம்ப்ளிகேஷன் பண்ணவே கூடாது நம்ம. அதனால இயேசு கிறிஸ்து பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற ஒரு சட்டம் வந்து பரமண்டலங்களிலே பூமி தோன்றுவதற்கு முன்பதாக எழுதப்பட்டது. பரமண்டல ராஜ்யத்தின் கொள்கைகள் அவைகள். அந்த ராஜ்யத்தில் பரிசுத்த தேவன் பாவம் வந்துருச்சுன்னா அதுக்கு சம்பளம் என்ன, மரணம். ஸோ இந்த சிருஷ்டிப்பை, இந்த மனிதனை சிருஷ்டிப்பை நான் விலை உயர்ந்த சிருஷ்டிப்பாக என்னை போல சிருஷ்டித்து விட்டேன். இவனை நான் வந்து இழந்துடக்கூடாது, இவனை இந்த மனிதனை எப்படியாவது நான் காத்து கொள்ள வேண்டும். இவன் என்ன பண்ணிட்டான், இவன்கிட்ட கொடுத்தது எல்லாத்தையும் வித்துட்டான், அதனால இவன் கடன் பட்டுட்டான். இப்ப இவன் ஆக்கினைக்கு பாத்திரவானா நிக்கிறான். அதனால இந்த இவனை நான் காப்பாற்ற வேண்டும். அதனால இவர் வராரு. வந்து இவர் ரத்தம் பாவமாகாத ரத்தத்தை தான் அவர் சிந்தினார். ஏனென்றால் அவரிடத்தில் களங்கம் சேர முடியாது. அவருடைய ரத்தம், அவர் வந்து பாவமான ரத்தத்தை இங்க பூமியில சிந்திட்டு போயிட்டாரு. அவருடைய சுய ரத்தத்தில் வந்தார். நல்ல வேத வசனத்துல பாருங்க, அவர் சொந்த ரத்தத்தில் வந்தார். அந்த சொந்த ரத்தமோ ஒரு சுய ரத்தமோ கரைப்பட முடியாது. அதனாலதான் அவர் பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக பலியானார். அவரிடத்தில் காணப்படுகிற பரிசுத்த ரத்தத்தை கிரயமாக கொடுத்தார். கிரயமாக, விலை கிரயம். உனக்கு என்ன வேணும், சத்துருக்கிட்ட தான் அந்த போராட்டம், தீமைக்கு போராட்டம். அந்த பேமெண்ட் நடந்தாகணும். அந்த டாக்குமெண்ட், எழுதப்பட்ட டாக்குமெண்ட்டுக்கு பேமெண்ட் கொடுத்தாகணும். அந்த மரணத்தை கொடுத்தார். அந்த மரணம் பரிகரிக்கப்பட்டது. நல்லா கவனிங்க, சிருஷ்டிகர்த்தர் அந்த மரணத்தினுடைய கான்செப்டை மாத்திட்டார். மரணம் என்ற ஒரு அழிவை, அந்த தீர்ப்பை அவர், அதனால்தான் இன்னைக்கு எல்லாம் சாகிறோம். ஆனா அந்த சாவுல என்ன இல்லை, அழிவு இல்லை. நல்லா கவனிக்கணும். சாவையே எடுத்துட்டாரா, மரணத்தையே எடுத்துட்டாரா? நல்லா கவனிக்கணும். மரணம் பரிகரிக்கப்படும் என்ற அர்த்தம் என்னவென்றால், எல்லாரும் மரிக்கிறார்கள், ஆனால் மரிக்கவில்லை. கரெக்டா? மரிக்கிறார்கள், ஆனால் மரிக்க. நித்திரை என்ற ஒரு வார்த்தை உயிர்த்தெழுதலிலே வருகிறது. இந்த நித்திரை என்பது, மரணம் என்பது ஒரு டெம்பரரியாக வைக்கப்பட்டு, ஓன்லி இந்த சாயிலிருந்து மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்ட ரத்தத்தில் ஒரு மாறுதல் வருது, அவ்வளவுதான். தேவன் அந்த ஒரு சிஸ்டம், சிருஷ்டிப்பின் ஒரு சிஸ்டமா மாத்துறார். ஹல்லேலூயா. அந்த மரணம் பரிகரிக்கப்படுகிறது என்று ஒரு நித்திய அழிவிலிருந்து
அப்படி இல்லை என்றால் மனித சிருஷ்டிப்பே, மனித வர்க்கமே என்னவா இருக்கணும்? கிரயமாக அழிக்கப்பட்டிருக்கணும். பாவத்தின் சம்பளம் மரணம்னா அழிக்கப்பட்டிருக்கணும். அந்த மரணம் என்பது கொடுமையான ஒரு அழிவுக்குள்ளே, நாசத்துக்குள்ளே, தீமைக்கு பலியாக வேண்டிய ஒரு தீர்ப்பு, ஒரு சாசனம், ஒரு ஆர்டர். பரலோக ராஜ்யத்தில் தேவனே ஆணையிட்டது. அது அவரே அதை என்ன பண்ணக்கூடாது? மாற்றக்கூடாது. அவர் அது கீழ்ப்படிஞ்சு ஆகணும். அதனால தான் அவர் கீழ்ப்படுகிறார். அவர் கீழ்ப்படிஞ்சு அவர் பேமெண்ட்டை கொடுத்துட்டு நம்மை மாற்றுகிறார். இதுதான் அந்த பிரதான ஆசாரியருடைய வேலை, அந்த நாமத்தினுடைய விளங்குதல், வெளிப்படுதல். அப்ப இவர் என்ன செய்யறார் இந்த இடத்துல பாருங்க. அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியாக வேண்டிய, அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக இருந்தார். அதுக்கு பின்பதாக அது நிறைவேற்றப்படுவதற்கு பூமியிலே வந்தார். அவர் மனிதனாக வந்து மனிதனுடைய இரத்தமாக தன்னுடைய சுய இரத்தத்தை கொண்டு வந்து அவர் ஒரே தரம் செய்து முடித்தார். இவர் என்ன செய்கிறார்? 24ஆம் வசனம், இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினாலே மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவராய். அப்போ அவர் மகா பிரதான ஆசாரியராக இருந்தவர், இருக்கிறவர், வருகிறார். அப்போ அவர் வந்து அங்கே மகா பிரதான ஆசாரியராக பிதாவினிடத்தில் இருந்தவர். அந்த தன்மை இந்த இடத்துல என்னவாகிறது? காலங்கள், ஒவ்வொரு காலகட்டங்களிலேயும் அது நிறைவேறுகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9வது அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இதை அவர் எப்படி செய்கிறார் பாருங்க. அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளை சுத்திகரிப்பது. ஹல்லேலூயா. பாருங்க, மனசாட்சியை சுத்திகரிப்பதற்கு எந்த காரியமும் முடியாதுங்க. மனசாட்சின்ற ஒரு மனசாட்சியை, இட்ஸ் an unseen part of creation. கரெக்டுங்களா? மனசாட்சியை நீ ஏதாவது பார்க்க முடியுமா? இந்த மனசாட்சியை சுத்திகரிக்க வல்லமையுள்ளது ஒரே ஒரு ப்ராடக்ட். அது என்னது? இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம், கிறிஸ்துவினுடைய ரத்தம். இந்த கிறிஸ்துவனுடைய அந்த சுய ரத்தம், அது வந்து அந்த ரத்தத்தினுடைய ஒவ்வொரு வசனங்களை எடுக்கும் பொழுது அந்த ரத்தத்தினுடைய வேல்யூ அதிகமாக புரியும். பைபிள் ஃபுல்லாக எங்கெல்லாம் ரத்தம் என்ற வார்த்தை வந்திருக்கோ அந்த கிறிஸ்துவின் ரத்தத்தை குறித்து நீங்கள் தயவுசெய்து ரத்தம்னு வந்ததே எடுத்து நீங்கள் நல்ல கோர்த்து பாருங்கள். அந்த ரத்தத்தினுடைய ரகசியம் மிக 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 ஆழமானது. ஏனென்றால் இந்த ரத்தம் செய்கின்ற காரியம் இது வந்து ஏதோ நம்ம மெடிக்கல் லேபில் கொடுத்து ரத்தத்தில் இது என்ன பாசிட்டிவ் அது என்ன பாசிட்டிவ் அதுவல்ல. அதுவே இன்னும் நம்ம மெடிக்கல் சயின்ஸில் ஃபுல்லாக கற்றுக்கல நம்ம ரத்தத்தை பற்றியே. கிறிஸ்துவினுடைய ரத்தம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வேதம் முழுவதில் இருக்கும். நம்ம சகோதரி எடுத்து வச்சுருக்காங்க, அவங்கள்ட்ட வேணால் அந்த புக்கை வாங்கி பாருங்க, எல்லாம் எழுதி வச்சுட்டாங்க ஃபுல்லாக. அந்த ரத்தம்ன்ற வார்த்தையை ஃபுல்லாக பாருங்க, அந்த கம்பைன் பண்ணி படித்தா அதனுடைய ஆழம் தெரியும், அந்த ரத்தத்தினுடைய வல்லமை தெரியும். அது இந்த ரத்தம் எப்படி செயல்பட்டது? நித்திய ஆவியினாலே. கரெக்டுங்களா? நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே. அப்போ ஒரு ரத்தம் செயல். அப்போ தேவனுடைய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆத்துமா, அவருடைய ஆவி, அவருடைய சரீரம் அதிகமாக பிரயாசங்கள், திட்டங்கள் போட்டு தீர்மானங்கள் எடுத்து தேவன் எல்லாவற்றிலேயும் என்ன செய்கிறார்? பூமியில வந்து மனுஷனுக்காக சகலவற்றையும் செய்கிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 10:38 நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே. நல்லா கவனிங்க, அவர் மனுஷராய் செயல்பட்டார். அது நல்லா புரிந்து கொள்ளும். தெய்வம் தெய்வீக தன்மையிலே பூமியில் மனுஷராக வரும் பொழுது அந்த ரத்தத்தை அவர் சிந்துவதற்கு, தன்னை இந்த எந்த தீமையும் அவரை சேராதபடி காத்து கொள்ளுவதற்கு, அந்த ரத்தம் பாவமாகாதபடிக்கு, அந்த ரத்தம் மாசு அடையாதபடிக்கு, இந்த உலகத்தின் தன்மைகள் எதுவும் அவரை தொடாதபடிக்கு பிதாவாகிய தேவன் அவரோட கூட இருந்தபடியால், அதனால்தான் நித்திய ஆவியினாலே
அவர் கிரியைகளை நடப்பிக்க வேண்டியதாக இருக்கு. 33 வருஷமும் அவர் கரை திரை அற்றவராக இந்த பூமியிலே வாழ வேண்டியதாக காணப்பட்டது. 13 எபிரேயர் 13, 15, 16 ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம், அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்க. பாருங்க, இப்ப எல்லா பலிகளையும் இயேசு கிறிஸ்து சுமந்து இதை தான் பிரதான ஆசாரியராக தேவ சன்னிதானத்திலே தன்னை அர்ப்பணிக்கிறார். இதுதான் ரொம்ப ஷார்ட்டா சொல்லணும்னா, அவர் நமக்காக பரிந்து மன்றாடி கொண்டிருக்கிறவர், நம்முடைய பாவங்களுக்காக. ஏனென்றால் அவர் சிந்தின அந்த இரத்தத்திற்கு நாம் செலுத்த வேண்டிய பலிகளுக்கு பதிலாக அவர் இரத்தத்தை சிந்தினபடியால் இனி ஒரு இரத்த பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் விலையேற பெற்ற இரத்தம் சிந்தப்பட்டதுனால அதற்கு மிஞ்சி வேற யாரும் இரத்தம் சிந்த வேணாம். அதுக்கு பதில் உங்களுடைய ஆனந்த பலிகளை, உங்களுடைய உதடுகளின் பலிகளை, உங்கள் சரீரத்தின் பலிகளை, உங்களுடைய மகிழ்ச்சியின் பலிகளை நாம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கு. இது இன்னும் 5 பகுதிகள் இருக்கிறது இந்த நாமத்தை குறித்து. முதல் பகுதியாக இந்த ஒரே ஒரு குறிப்பு, இந்த பலியை ஏன் நாம் செலுத்துகிறோம்? ஏனென்றால் இதற்கு நம் இரத்தத்தை சிந்த வேண்டாம், நம்முடைய தியாகங்களை கொடுக்க வேண்டாம், நம்முடைய பிரதிஷ்டைகளை கொடுக்க வேண்டாம். இவைகளுக்கு மேலாக நம்மையே நாம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்ன சூழ்நிலையாக இருந்தாலும், என்ன பாதிப்புகள் இருந்தாலும், என்ன மாம்சத்தில் இழப்புகள் இருந்தாலும், இவைகள் எல்லாம் டெம்பரரி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மரணம், சரீரத்தில் மரணம் கூட டெம்பரரி. ஏனென்றால் இது நித்திய அழிவு நமக்கு இல்லை. இதெல்லாம் சொல்லுவோமா? நித்திய அழிவு எனக்கு இல்லை, நித்திய மரணம் எனக்கு இல்லை. நான் அவைகளெல்லாம் என் பிரதான ஆசாரியர் எனக்கு நிவர்த்தி செய்து விட்டார். நல்ல இந்த விசுவாசம் நல்ல உறுதியாக, இது நம்முடைய உணர்ச்சியாக மாற வேண்டும். கண்களை மூடுவோமா? பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் உள்ள முழு குடும்பத்துக்கும் நாமக்காரனராகிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனே, உம்மை நோக்கி நாங்கள் முழங்கால் படியிட்டு உள்ளான மனுஷனிலே தகப்பனே, நீர் விரும்புகிற உம்முடைய நாமத்தின் பரிசுத்தம் விளங்கும்படிக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. உம்முடைய ராஜ்யத்தின் ஆண்டவரே மேன்மைகள் எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அருளப்பட்டபடியினாலே அப்பா பிதாவே என்று உம்மிடத்தில் நாங்கள் ஓடி வரத்தக்கதாக எங்களை கொடுத்த இந்த நாமத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிற இரத்தத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். மகா பிரதான ஆசாரியராக இன்றைக்கு எங்களுக்காக நிற்கிற இயேசு கிறிஸ்துவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவுக்கு தந்தவர்களுக்காக அவர் உம்மிடத்தில் ஆண்டவரே பரிந்து விண்ணப்பித்து கொண்டிருக்கிறதாக வேத வசனத்திலே பார்க்கிறோம். அந்த வசனத்தின்படி அவரை மகா பிரதான ஆசாரியராக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த மகா பிரதான ஆசாரியர் எங்களுக்குள்ளாக சகலத்தையும் செய்கிறபடியினாலே எங்களை நாங்கள் அதற்குரிய அர்ப்பணிப்பை சமர்ப்பிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் நிமித்தம் அவர் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டாலும் அதற்குரிய சகல கீழ்ப்படிதலும் எங்களுக்குள் இருக்கும்படிக்கு சமர்ப்பிக்கிறோம். அதற்குரிய விசுவாசம், அதற்குரிய நம்பிக்கை, அதற்குரிய அன்பு எங்களுக்குள்ளே நிலைவரப்படுவதாக. எங்களுக்காக பேசுகின்ற இயேசு கிறிஸ்துவுக்காக கோடி கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். எங்களுடைய பிரதான ஆசாரியருக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவைகளை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு உள்ளாக ஆவியானவருடைய கிரியைகள் நிறைவேறுகிறதற்காய் அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவருடைய நாமமாகிய ஆம் என்ற நாமத்து நிமித்தம் எங்களை சமர்ப்பிக்கிறோம். உம்முடைய நாமம் நிறைவேறுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.